ஹாய் மக்களே, வெல்கம் டு செல்வாஸ் கிச்சன். இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் சுண்டல் கிரேவிங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எது கூடனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே நம்ம சன்னா மசாலா அது எதுன்னு போட்டு செய்வோம்ல, அதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக அண்ட் ஈஸியாக செய்யலாம். ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும், பசங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 3 டீஸ்பூன் ஆயில் விட்டு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு லைட்டாக பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு அது சேர்த்து பொரிஞ்சதும் நான் 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா அந்த வெங்காயம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதும் ஒரு பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் சேர்ந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 3 தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க நான் கட் பண்ணி. தக்காளி போட்டதும் அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அதாவது நம்ம வீட்டுக்கு குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த குழம்பு தூள் தாங்க நான் சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து எண்ணெயில் 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் 8 மணி நேரம் சுண்டலை ஊற வச்சு 4 விசில் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து அந்த தண்ணியோடு சேர்க்கும்போது அந்த டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அந்த சுண்டலை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு லைட்டாக ஒரு குதி வந்ததும் நான் 2 பத்தை தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அதுவும் சேர்த்து நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா நீங்கள் 3 கப் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் கெட்டியாக வேணுங்கிறனால 1.5 கப் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சு 3 விசில் விட்டப்புறம் திறந்து பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய்.